வெல்கம் டு ஆர்எஃப் ஃபார்ம். நம்ம ஃபார்மில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 1.5 வருஷத்துக்கு முன்னாடி ஃபார்ம் அப்டேட் பண்ணியிருந்தோம். இப்போ என்ன பண்ணியிருக்கோன்னா கேஜ் அப்டேட் பண்ணியிருக்கோம். புதுசாக பார்த்தீங்கன்னா ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் ஃபுல் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் கேஜ் போட்டிருக்கிறோம். எல்லா பறவைங்களுக்குமே ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் கேஜ் போட்டிருக்கோம். இது பற்றி இந்த கேஜோட பெனிஃபிட்ஸ் ஃபுல்லாகவே நம்ம யூடியூப் சேனலில் அப்லோட் பண்ண போகிறோம். இந்த கேஜை சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா பறவையோட லைஃப் அதிகமாக இருக்கிறதுக்கும் பறவைக்கு எந்த ஒரு டிசீஸ் வராமல் இருக்கிறதுக்கும் இது மாதிரி நிறைய பெனிஃபிட் இருக்குது இந்த கேஜில். இதை பற்றி ஃபுல் வீடியோ நம்ம யூடியூப் சேனலில் அப்லோட் பண்ண போகிறோம். இந்த கேஜஸ் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா பல்லாட்டவரி கேரளாவிலேருந்து நம்ம ஆர்டர் போட்டு நம்ம வீட்டுக்கே வந்து அருமையாக செஞ்சு கொடுத்துருக்காங்க. கேஜ் எல்லாம் ஒன்று அவ்வளோ குவாலிட்டியாக இருக்குது. எனக்கே ரொம்ப பிடிச்சிருக்கு. அவரோட கான்டாக்ட் நம்பர் எல்லாமே நம்ம வீடியோவில் சென்ட் பண்ண கொடுக்க போகிறோம். இதை பற்றி ஃபுல் வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா ரெடி ஆகிட்டே இருக்குது. வீடியோஸ் எல்லாமே நம்ம யூடியூப் சேனலில் வந்துடும். ரியல் ஃபெதர்ஸ் யூடியூப் சேனலில் வந்துடும்.